ஹலோ காய்ஸ், வெல்கம் டு கோவிட் டிப்ஸ். கொரோனா நம்ம உலகத்தை ஆட்டி படிக்கிற கொடிய நோய். கொரோனாவோட காமன் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீவர், கோல்ட், காஃப், டயர்ட்னஸ். காமனாக இதிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம டேப்லெட் எடுத்துப்போம். ரெகுலராக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது உடம்புக்கு கெட்டது தான். அதனால வீட்டில் இருக்கிற சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம இம்யூனிட்டி லெவலை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு அது கூட மிளகு, வரமல்லி, சுக்கு நல்லா தட்டி ஒரு பவுடர் ஃபார்மில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இதை ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூடவே லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இம்யூனிட்டி ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இதை டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் குடிக்கலாம். மார்னிங் ஈவினிங்னு 2 டைம் குடிக்கலாம். நான் சொன்ன மாதிரியே காமன் சிம்டம்ஸ்க்கு 100% நல்ல ரெமடியாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.